Good morning ma. இன்னைக்கு நம்ம அடுத்த எக்ஸ்பிரஷன் என்ன பார்க்க போறோம் அப்படினா distance between the 2 points when the base is inaccessible. ஸோ இப்போ நம்ம போன எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்க அப்படின்னா d1 d2னு மெஷர் பண்ணோம். ஸோ இப்போ இந்த எக்ஸ்பிரஷன் பொறுத்த வரைக்கும் அந்த d1 d2வும் மெஷர் பண்ண முடியல. இன்கேஸ் இன் பிட்வீனில் வந்து ஒரு ரிவர் பாஸ் ஆகுது இல்லை எனி ஏதாவது அப்டக்கல்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த d1 d2 மெஷர் பண்ண முடியாத டைமில் எப்படி இந்த p2qக்கான டிஸ்டன்ஸ் நம்ம கால்குலேட் பண்ணுறது. ஸோ அதுதான் வந்து இதோட பேசிக் கான்செப்ட்டு. ஸோ நம்ம இதில் பிஃபோர் பண்ண மாதிரி இதை q பாயிண்ட்னு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம p அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா ஏன்னு ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சுருந்தோம். ஸோ ஏன்னு ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சு பிக்யூக்கான 2 ஆங்கிள் பார்த்தோம். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா ஏபி 2 பாயிண்ட் நீங்கள் உங்களோட ஸ்டேஷன் பாயிண்ட் செட் பண்ணணும். ஸ்டேஷன் பாயிண்ட் செட் பண்ணதுக்கப்புறமேட்டு இது நம்மளுடைய நார்த்து. ஓகேங்களா? ஸோ நார்த்து வச்சுட்டிங்க அப்படின்னா நார்த்துலேருந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய பி பாயிண்ட்டை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து உங்களுக்கு இருக்க போகிற ஸ்டேஷன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ ஏல இருக்கப்போ நீங்கள் என்னென்ன பார்க்க போகிறீங்க. ஸோ நார்த்துலேருந்து நீங்கள் எந்த பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா பி பாயிண்ட்டை பார்க்கணும். அதை நம்மளுடைய θ1 அப்படின்னு எழுதிக்கலாம். அகைன் நார்த்துலேருந்து ஸோ நம்மளுடைய பி பாயிண்ட் இருக்கு இல்லையா. ஸோ பி பாயிண்ட்டை பாருங்கள். ஸோ நார்த்துலேருந்து பி. ஸோ இந்த நார்த்துலேருந்து நம்மளோட ஸ்டேஷன் பியை பார்க்குறத θ2 அப்படின்னு எழுதிக்கலாம். அகைன் உங்களோட நார்த்துலேருந்து இந்த க்யூ பாயிண்ட். ஸோ க்யூ பாயிண்ட் பார்க்குறது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா θ3. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு ஸ்டேஷன் நம்ம இருக்கோம் அப்படின்னா 3 ரீடிங்ஸ். ஸோ பி பி க்யூ 3 பாயிண்ட் எடுத்துக்கணும். ஸோ இந்த ஏலேருந்து பிக்கு நம்மளா ஸ்டாண்டர்ட் இப்போ உங்களுக்கு போர்டு எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா ஏலேருந்து பிக்கு வந்து 5 to 10 meters சம் டிஸ்டன்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இங்கே 5 meters அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ அகைன் உங்களோட ஸ்டேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்டேஷன் எங்கே எடுத்து போடணும் அப்படின்னா ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்டேஷன் அட் பியில் இருக்கணும். ஸோ அகைன் இங்கே இது உங்களுக்கு நார்த் அப்படின்னா ஸோ இது நம்மளுடைய நார்த் பாயிண்ட்டு. ஸோ நார்த்துலேருந்து ஃபஸ்ட் நீங்கள் என்ன பாயிண்ட் பார்க்க போகிறீங்க. ஸோ நார்த்துலேருந்து பார்க்க போகிறதும் வந்து பி பாயிண்ட் தான். ஸோ அப்போ இது நம்மளுடைய θ1. ஸோ நார்த்துலேருந்து பி பார்க்குறீங்க, அது நம்மளுடைய θ1. அகைன் இந்த நார்த்துலேருந்து ஏ பாயிண்ட்டை பார்க்குறீங்க, அது நம்மளுடைய θ2. ஸோ அப்போ கீழே எழுதிக்கலாம்னா நான் நார்த்துலேருந்து இது உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக கீழே எழுதுறேன். நம்மளோட மேனுவலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான டேப்லோ காலம் இருக்கும். ஸோ நார்த்துலேருந்து ஏ பாயிண்ட்டை பார்க்குறீங்க. ஸோ அதை இப்போ நீங்கள் 3 வரைக்கும் போட்டதால இதை 4னு எழுதிக்கலாம். ஸோ இதை θ4னு வச்சுக்கலாம். இதை நம்ம θ5 அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ θ5. ஸோ அகைன் நார்த்துலேருந்து நம்மளுடைய க்யூ பாயிண்ட்டை பார்க்குறது. ஸோ அப்போ இந்த நார்த்துலேருந்து க்யூ அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு லைன் ஒன்று மேக் பண்ணிக்கிறேன். ஸோ லைன் மேக் பண்ணிவிட்டு ஸோ இந்த லைனில் நார்த்துலேருந்து க்யூ பாயிண்ட். ஸோ இதை நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா θ6. இப்போ இந்த ஆர்க்குமான ரீடிங்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபீல்டில் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் அப்படியே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஸ்டேஷன் ஏ செட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டேஷன் ஏல நான் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுருக்கேன். ஸ்டேஷன் பியில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஞ்சிங் ராட் இருக்குது. ஸோ இன் பிட்வீன் டிஸ்டன்ஸ் வந்து 5 meter. ஸோ 5 meter நான் செட் பண்ணி ஸ்டேஷன் ஏ இருக்குது, ஸ்டேஷன் பியில் ரேஞ்சிங் ராட் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டேஷன் ஏ ஸ்டேஷன் பி இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ரேஞ்சிங் ராடும் இருக்குது. இது அப்படியே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பி பாயிண்ட்டு. ஸோ பி பாயிண்ட்டில் நம்ம முன்னாடி வச்ச ரேஞ்சிங் ராட் அது அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ பி பாயிண்ட்டில் முன்னாடி வச்ச ரேஞ்சிங் ராட். தென் அதே மாதிரி இதில் அப்படியே டில்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஏ பாயிண்ட்டில் ரேஞ்சிங் ராட். அதை நம்ம க்யூ பாயிண்ட் வச்சுருக்கோமா. ஸோ க்யூ பாயிண்ட்டில் ரேஞ்சிங் ராட். ஸோ இப்போ இது பேசிக் செட்டப் இப்படி தான் இருக்குது. நீங்கள் பிஃபோர் எப்படி ரீடிங் எடுத்தீங்களோ அதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா θ1 θ2 θ3 θ4 θ5 θ6 5க்குமான ரீடிங்ஸே எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் ரீடிங்ஸ் எடுக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் பிஃபோரே காமிச்சிட்டேன். ஸோ நான் ரீடிங் எடுத்துகிட்டு இதை எப்படி கால்குலேட் பண்ணணும், P2Qக்கான டிஸ்டன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறத உங்களுக்கு நான் ஃபினிஷ் பண்ணுறப்போ சொல்கிறேன். ஓகேங்களா?